லோடிங் அன்லோடிங் அப்படிங்கிறத பற்றி நேற்று பார்த்தோம். பொதுவாக கம்ப்ரஸர் அப்படிங்கிற தலைப்பில் இப்போ பார்த்துட்டு வர்றோம். அதில் லோடிங் அன்லோடிங் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்தோம். அதில் 2 வகை இருக்குது. ஒன்று ஆயில் ப்ரெஷரை வச்சுக்கிட்டு சக்ஷன் ரீடை ஓப்பன் பண்ணி அல்லது க்ளோஸ் பண்ணி லோடிங் அன்லோடிங் செய்யும் முறை. அது எப்படிங்கிறத நேற்று கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை டிஸ்சார்ஜ் ப்ரெஷரை வச்சுக்கிட்டு லோடிங் அன்லோடிங் செய்கிறதுக்கான ஒரு முறை. இந்த ப்ரொவிஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வால்வு பிளேட் டிஸ்சார்ஜ் ரீடு ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சின்ன போர்ட் ஒன்று இருக்கும். அதாவது டிஸ்சார்ஜ் போர்ட்டு 2 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றில் வால்வு ரீடெல்லாம் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு போர்ட்டில் ஒரு சின்ன பிஸ்டன் போன்ற ஒரு அமைப்பு, அது ஹெட்டில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிஸ்டன் ஹெட்டில் எப்படி இருக்கும்னா, டிஸ்சார்ஜ் லைனை கொண்டு அதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிப்பிள். இந்த ப்ரெஷர் உள்ளுக்குள்ளே போய் ஒரு ஸ்ப்ரிங்கு, அதுக்கப்புறம் ஒரு பெல்லோ மாதிரி ஒரு அமைப்பு. இதுக்குள்ளே ப்ரெஷர் போனால் விரிவடைகிற மாதிரி, ப்ரெஷர் குறைஞ்சா சுருங்குற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு அமைப்பு. அடுத்தது அதன் கூட ஒரு சின்ன பிஸ்டன் மாதிரி ஒரு அமைப்பு. இந்த பிஸ்டன் மாதிரி அமைப்பு போய் அந்த டிஸ்சார்ஜ் போர்ட்டை விரிவடையும் போது அடைக்கிற மாதிரியும், சுருங்கும் பொழுது அந்த போர்ட்டு ஓப்பன் ஆகிற மாதிரியும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது கம்ப்ரஸர் அந்த கம்ப்ரஸருடைய டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரெஷர் வந்துச்சுன்னா அது போய் அந்த டிஸ்சார்ஜ் வால்வு பிளேட்டில் உள்ள 2வது போர்ட்டை அடைக்கிற மாதிரியும் திறக்கிற மாதிரியும் அமைப்பு. இப்போ டிஸ்சார்ஜ் வால்வு கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன சொன்னோம்? கம்ப்ரஸ் பண்ணும்போது அந்த ப்ரெஷர் நிற்காது. ஏன்னு கேட்டால், சக் பண்ணும்பொழுது உள்ள வேக்யூம் ஏற்பட்டால் சக்ஷனில் இருக்கக்கூடிய கேஸ் ரீடை திறந்துட்டு உள்ளே போகும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ வால்வு பிளேட் டிஸ்சார்ஜ் வால்வு பிளேட்டையே ஓப்பன் பண்ணிட்டோம்னா, அந்த போர்ட்டை ஓப்பன் பண்ணிட்டோம்னா, சக் பண்ணும்போது என்னாகும்? டிஸ்சார்ஜ் சைடு இருக்கக்கூடிய காற்று அப்படியே உள்ளே வரும், ஏர் உள்ளே வரும், அதாவது கேஸ் உள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப கம்ப்ரஸ் பண்ணும்போது என்னாகும்? அந்த போர்ட் வழியே வெளியில் போயிடும். அப்போ பிஸ்டன் மட்டும்தான் மூவ் ஆகும், அங்கே கம்ப்ரஷன் நடக்காது இல்லையா? ஸோ அதனால் இந்த போர்ட் அடைச்சிச்சின்னா கம்ப்ரஸ் ஆகிற மாதிரியும், இந்த போர்ட் ஓப்பன் ஆச்சுன்னா கம்ப்ரஸ் ஆகாத மாதிரியும் அது டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். அப்போ எப்படி லோடிங் அன்லோடிங் தெரியுதா? இந்த பிஸ்டன் போய் அந்த டிஸ்சார்ஜ் போட்டு அடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸ் ஆகும், லோடிங்.
அந்த பிஸ்டன் வந்து அந்த டிஸ்சார்ஜ் போர்ட்டை ஓப்பன் பண்ணிருச்சுன்னா ஆக கம்ப்ரஸர் நடக்காது, அங்கே வந்து அன்லோடிங் அப்படின்னு மீனிங். ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு 3-வே சால்னாய்டு வால்வு தனியாக வச்சுருப்பாங்க. அந்த சால்னாய்டு வால்வில் சக்ஷன் ப்ரெஷர் கொண்டு வந்து ஒரு பக்கம் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு பக்கம் டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்த வால்வோட அவுட்லெட்டை கொண்டு வந்து நேராக இந்த ஹெட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. லோடிங் அன்லோடிங் அந்த ஹெட்டில் ஒரு வால்வு இருக்கு இல்லையா, ஒரு நிப்பிள், அந்த நிப்பிளில் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க, காப்பர் பைப் போட்டு கனெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அன்லோடு, அதாவது அந்த வால்வு வந்து எனர்ஜிஸ் ஆகாமல் இருக்கும் பொழுது சக்ஷன் ப்ரெஷர் வந்து அதில் ஆட் ஆகும். ஸோ சக்ஷன் ப்ரெஷர் வந்து குறைந்த அழுத்தம் இருக்கிறதுனால அந்த வால்வு ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது பிஸ்டன் போய் உள்ளே அடைக்காமல் மேலே அந்த ப்ரெஷர், ஸ்ப்ரிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அந்த டிஸ்சார்ஜ் போர்ட் வந்து ஓப்பனாக இருக்கும். இப்போ அன்லோடிங். இதே இது நம்ம அந்த வால்வை வந்து நம்ம சுவிட்ச் வச்சு ஆன் பண்ணும் பொழுது, எனர்ஜைஸ் பண்ணும் பொழுது, அப்போ சக்ஷன் போர்ட்டை அடைச்சி அங்கே கொண்டு வந்திருக்க டிஸ்சார்ஜ் லைன் ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் போய் கம்ப்ரஸர் மேலே ஆட் ஆகிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் போய் அந்த பிஸ்டனில், சின்ன பிஸ்டனில் ஆக்டிவ் ஆகும்போது அது போய் அந்த டிஸ்சார்ஜ் போர்ட்டை அடைச்சிக்கும். அப்போ இதுக்கு வேறு லோடிங். நார்மலாக அன்லோடில் இருக்கிறத நம்ம லோட் பண்ணுறோம் அப்படின்னு பேர், மெத்தட். ஸோ லோடிங் அன்லோடிங் முறை இவ்வாறு செய்யப்படுகிறது. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கங்க. நாளைக்கு உங்களுக்கு பெரிய வகை கம்ப்ரஸர்ஸ் அதையெல்லாம் நீங்கள் போய் பார்க்க சூழல் ஏற்பட்டால், ஓவராலிங் சர்வீஸ் பண்ண ஏற்பட்டால் இது உங்களுக்கு பயன்படும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஏன் நேராக டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் எடுத்து கொடுத்தா லோடிங் ஆயிரும்ல, ஒரு வால்வு இருந்தால் போதும்ல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போ டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் ஒரு லைனில் போய் ஆக்டிவேட் ஆகி அதை கம்ப்ரஸ் பண்ணிருச்சு. திரும்ப டிஸ்சார்ஜ் லைனை அடைச்சோம் அப்படின்னா அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனால் தானே உங்களுக்கு லோ ப்ரெஷராக மாறும். ஸோ இது ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் சக்ஷன் லைனை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ என்னாகும், அவுட்லெட் இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் சக்ஷன் லைன் வழியாக கிராங்கேஸுக்கு வந்துடும், அந்த டியூப்பில் இருக்கிற ப்ரெஷர் மட்டும். அதனால் அங்கே வந்து லோ ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். இதனால தான் இதே போல் தான் ஆயில் ப்ரெஷரும், ஆயில் ப்ரெஷர் ஆக்டிவேட் ஆகும். ஆயில் ப்ரெஷர் லைனை அடைக்கும்போது, அடைச்சாலே நமக்கு வந்து அங்கே ப்ரெஷர் லோ ஆகாது. ஏன்னா அந்த லைனில் இருக்கக்கூடிய ஆயில் வெளியில் வந்தால் மட்டும்தான் அங்கே லோ ப்ரெஷர் ஆகும். அதனால் அந்த ஆயில் என்ன ஆகும், திரும்ப கிராங்க் கேஸ்லேருந்து சக்ஷன் ப்ரெஷர் எடுத்து கொடுத்துருப்போம், அதுக்கு அங்கே வந்து கிராங்க் கேஸ் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆயில் வந்து திரும்பவும் வந்து கிராங்க் கேஸில் விழுந்துடும். ஸோ 3-வே சால்னாய்டு வால்வ் அந்த பர்பஸுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு இது எப்படி லோடிங் அன்லோடிங், எதற்காக இது நம்ம பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுருக்கும். ஸோ லோடிங் அன்லோடிங் அப்படிங்கிற கான்செப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய திறனுள்ள கம்ப்ரஸரை ஆன் பண்ணும் பொழுது உடனே ஃபுல் லோடில் ஆன் பண்ண முடியாது. அதனால் ஒரு 1/4 பங்கு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1/2 பங்கு, 3/4 பங்கு, முழு பங்குன்னு அந்த கம்ப்ரஸரை லோட் பண்ணுறது. அன்லோடுனா நிறுத்தும் பொழுது முழுமையாக நிறுத்த முடியாது. அதனால் 3/4 பங்கு, 1/2 பங்கு, 1/4 பங்குன்னு குறைச்சி கடைசியாக நிறுத்துறது. இந்த வேலையை செய்வதற்கு பயன்படக்கூடிய 2 முறை. ஒன்று, ஆயில் ப்ரெஷரை வச்சு சக்ஷன் ரீடை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு 3-வே சால்னாய்டு வால்வு மூலமாக ஒரு முறையில் நம்ம வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுறோம். இன்னொரு முறை டிஸ்சார்ஜ் போர்ட்டை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி டிஸ்சார்ஜ் ப்ரெஷரை சக்ஷன் ப்ரெஷரை வச்சுக்கிட்டு வேலை செய்ய வச்சு சிஸ்டத்தை வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுறோம். நன்றி. மேற்கொண்டு நாளை சந்திப்போம்.